ஹலோ எவ்ரிவன், நீங்கள் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா RS3M 2020 கியூப் மேக்னெட்டிக் கியூப் பார்க்க போகிறோம். நீங்கள் பார்க்கலாம் எப்படி இருக்குது இந்த பட்ஜெட் கியூப். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 699 நான் கியூபில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். நீங்கள் பார்க்கலாம் எப்படி இருக்குது கியூப். பார்த்தீங்கன்னா கூட ஒரு ஸ்டாண்ட் கொடுத்துருக்காங்க, கியூபில் ஸ்டாண்ட். இதுதான் நம்ம கியூப். இது பார்த்தீங்கன்னா ப்ரொடெக்ஷன், எக்ஸ்ட்ரா ப்ரொடெக்ஷனுக்காக ஒரு இது வேஃபர் மாதிரி வந்து சுற்றி கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கியூப் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக தான் இருக்குது, ரொம்ப பெருசாக அதுன்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்தீங்கன்னா ஒரு கியூபோர்டு வச்சா ஒரு கியூபு கொஞ்சம் சின்ன எக்ஸ்ட்ரா பெருசாக அந்தளவுக்கு தான் இருக்குது பாக்ஸ். பார்த்தீங்கன்னா இது இப்போ பார்க்கலாம் உள்ள என்னென்ன இருக்குன்ட்டு. இது கியூப். ஒரு ஆக்சசைஸ் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, ஆக்சசைஸ் பாக்ஸ் மோயோ. பார்த்தீங்கன்னா ஒரு கார்ட்ஸ், 2 கார்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. 2 கார்ட்ஸ். அப்புறம் எப்படி கியூப் சேர்க்கறது மேனுவல் அந்த கார்ட்ஸ் அது. அப்புறம் பார்த்தீங்கன்னா 2 ஸ்க்ரூஸ், டென்ஷன்ஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அதுக்கான 1 ஸ்க்ரூ டிரைவர். அப்புறம் ஃபைனல் இதுதான் நம்ம கியூப் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கியூப் பார்த்தீங்கன்னா சாஃப்டாக, ரொம்ப இந்த கோட்டிங் அதெல்லாம் எதுவுமே போடாமல் ப்ளைன் சாஃப்ட்னஸாக இருக்குது இந்த கியூப். இந்த கலர்ஸ் எல்லாமே நல்ல கலர்ஸாகவே இருக்குது. பார்த்தீங்கன்னா MF3 RS கூட இந்த கியூப் பார்த்தீங்கன்னா அதே அளவுக்கு இந்த கலருக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள். ப்ளூ வந்து டார்க்காக இருக்குது, ஆரஞ்சும் டார்க்காக இருக்குது, க்ரீன் டார்க், ரெட்டும் ஓரளவுக்கு நல்லா டார்க்காகவே இருக்குது கியூப். ஏன் ஒயிட் எப்பயும் போல் சேம் தான் எல்லா கியூபுக்கும். அதே மாதிரி எல்லோவும் ஓரளவுக்கு நல்லா டார்க்காக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கலர், இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நல்லா இருக்குது எப்படி இருக்குன்ட்டு. இது ஃபஸ்ட் டர்ன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் மேக்னெட்டிக் ஏதாவது கியூவில் காட்டி இது மேக்னெட்டில் ஆடுறதுக்கு கொஞ்சம் கை ஸ்லிப் ஆகுது எனக்கு சொன்னேன். அந்த கியூப் நல்லா சாஃப்ட், ரொம்ப வெயிட்லாம் எதுவுமே தெரியல, வெயிட் ரொம்ப கம்மியாகவும் இருக்குது. மேக்னெட்டிக் ஃபீலும் கரெக்டான, இந்த ரொம்ப அதிகமாக ரொம்ப கம்மியாகவே எல்லாம் கரெக்டாகவே இருக்குது கியூப் மேக்னெட் ஸ்ட்ரென்த். இதில் சால்வ்ஸ் பண்ணி பார்க்கலாம். பதட்டமாக டீல் பண்ணி பார்க்கலாம். கியூப்ஸ் நல்லாவே இருக்குது. கார்னர் கட்டிங் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது 45 தான் கொஞ்சம் இது பண்ணுது, ஆனால் கார்னர் நல்லாவே இருக்குது. 45 தான் வந்துருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சென்டர் பீஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து மோயோ WRM அந்த வேர்ல்டு ரெக்கார்டுக்கு ப்ரெசென்ட் அந்த பண்ண கியூபோட ஸ்க்ரூ சிஸ்டம் இந்த கியூவில் கொடுத்துருக்காங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா காசு ரொம்ப கம்மி. மேக்னெட்டிக் கியூபும் இது பார்த்தீங்கன்னா இதில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த இதில் நம்ம இதில் வச்சு இது பண்ணிக்கிற மாதிரி இதில் ஒவ்வொரு ஸ்டெப்பாக பண்ணுற மாதிரி ஏன் மேக்னெட்டிங் கரெக்டாக இருக்குது, மேக்னெட் லெவலும் கரெக்டாக இருக்குது கியூப். இதுக்கு கலர்ஸ் இது ரொம்ப நல்ல கியூப்னே சொல்லலாம். இதுக்கு யார் வேணால் யூஸ் பண்ணலாம், பிகினர்ஸ்லேருந்து அட்வான்ஸ் லெவலில் வரையும் இதை மாதிரி கியூப் யூஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது, வெயிட்டும் கம்மியாக இருக்குது, எந்த இதுவும் தெரியல.
தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் உங்களுக்கு நாங்கள் ஷேர் பண்ண நினச்சேன் நான். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். பாய்.